ராகினி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே கோதை, வசு, சரஸ்வதி எல்லாருமே கோயிலுக்கும் போகிறாங்க. அப்போ பார்க்குறாங்க, ஐயோ நான் போய் அம்மாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து கிட்ட பேசுகிறாங்க. அம்மா என்னம்மா இது, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் முடிஞ்ச உதவி ஏதாவது நான் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. அதுக்கு இல்லைம்மா வேண்டாம் பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே உன் வீட்டுக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. அதுக்கு எந்த தப்பு பண்ணாலும் ஏன் என் தம்பியை குறை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட அக்கா சொல்கிறாங்க. உங்கள் கம்பெனி எரிஞ்சதுக்கு நீங்கள் தான் காரணம், எதுக்காக ஏன் தம்பியை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. அதுக்கு ராகினி சொல்கிறாங்க, ஆமாம் என்ன தப்பு நடந்தாலும் அவர்கிட்ட தான் சொல்கிறீங்க, நீங்கள் அவர் தான் எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. சரிம்மா சரி, நீ கோவப்படாத, வயிற்றில் இருக்க குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், ஒரே வெயிலாக இருக்குது, நீ பார்த்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கோதை ராகினி கிட்ட சொல்கிறாங்க. ராகினியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே அங்கே எல்லாருமே இருக்காங்க, அர்ஜுன் அவங்க அம்மா எல்லாருமே. அப்போ சொல்கிறாங்க, நான் கோயிலில் அம்மாவை பார்த்தேங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அம்மா நினைக்கிறாங்க, ஐயோ இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி உள்ளே போயிட்டாங்க. அப்போது அர்ஜுன் சொல்கிறாரு, என்னது அவனுக்கு ஹெல்ப் பண்ணணுமா, அவன் முன்னேறவே மாட்டான், அவனோட ப்ராடக்ட்டும் எரிஞ்சிடுச்சு, அவன் பழையபடி அந்த சின்ன லேத்து தான் வச்சு நடத்த போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, அப்படியே நடக்கட்டும், இல்லை மெட்டீரியல்ஸ் ஏதாவது திருப்பி கொடுத்துட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. அதெல்லாம் அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, அவன் கண்டிப்பாக நல்லா லாக் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் ராகினி மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே சோஃபாவில் உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ கொண்டு வந்து ஒரு ஜூஸ் கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு இப்போ வேணாம், இல்லைம்மா இதை குடி, நீ குடித்தாதான் வயிற்றில் இருக்க குழந்தைக்கு நல்லது, அதனால் நீ இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்க அம்மாவை பார்த்துட்டு. தமிழ், நமச்சிவாயன் 2 பேருமே போகிறாங்க ஒரு கம்பெனி முதலாளியே பார்க்கறதுக்கு. அவங்க கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இந்த மாதிரி எங்கள் ப்ராடக்ட் எப்போ நீங்கள் திருப்பி தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் பிரச்சனை, ஃபயர் ஆச்சுன்னா அது உங்கள் பிரச்சனை, எனக்கு தெரியாது, எனக்கு கரெக்டாக வந்துடணும் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறார், எல்லாமே எதிர்பாராமல் தான் நடந்துச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்கள் மெயின்டெனன்ஸ் தான் காரணம், எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, எனக்கு என்னோடய மெட்டீரியல்ஸ் எப்போ தருவீங்க, உங்களுக்கு 1 வீக் டைம் தரேன், அதுக்குள்ளே என்னோடய மெட்டீரியல்ஸ் எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு. அப்படி நீங்கள் கொடுக்கல இந்த இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும், அதுக்கு நான் பொறுப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ், நமச்சிவாயன் 2 பேருமே ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அப்போ வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. குழந்தை எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோதை கேட்குறாங்க. அதுக்கு சரஸ்வதி சொல்கிறாங்க, வசு மாடியில் தூங்க வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியாம்மா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தமிழ் உள்ளே வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இல்லை நான் கேட்ட இடத்துல எங்கேயுமே எனக்கு பணம் கிடைக்கல, என்ன பண்ணுறதுனே தெரியல, மெட்டீரியல் வேறு இப்போ கரெக்டாக நமக்கு வந்து திருப்பி கொடுக்கணும், நம்ம என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு 40 லட்ச ரூபா பணம் கிட்ட தேவைப்படுது, அவ்வளோ பணம் நம்மக்கிட்ட இல்லையப்பா, நம்ம இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நடேஷன் சொல்கிறாரு. எனக்கும் ஒன்றுமே புரியல, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கார். அப்போது கரெக்டாக கார்த்திக் வராரு. இல்லை நான் கேட்ட இடத்துல கூட பணம் கிடைக்கல, அவங்க மெட்டீரியல்ஸை வந்து கொடுத்தா தான் பணம் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க.